பாட்டு வரும். உன்னை பார்த்து கொண்டிருந்தால் பாட்டு வரும். அதை பூங்குயில் கூட்டங்கள் கேட்டு வரும். உன்னை பார்த்து கொண்டிருந்தால் பாட்டு வரும். அதை பூங்குயில் கூட்டங்கள் கேட்டு வரும். அதை கேட்டு கொண்டிருந்தால் ஆட்டம் வரும். அந்த ஆட்டத்தில் பொன்மையில் கூட்டம் வரும். பாட்டு வரும். ஆஹா, பாட்டு வரும். அதை கேட்டு கொண்டிருந்தால் ஆட்டம் வரும். அந்த ஆட்டத்தில் பொன்மையில் கூட்டம் வரும். இதயம் என்றொரு ஏடெடுத்தேன். அதில் எத்தனையோ நான் எழுதி வைத்தேன். இதயம் என்றொரு ஏடெடுத்தேன். அதில் எத்தனையோ நான் எழுதி வைத்தேன். எழுதியதெல்லாம் உன் புகழ் பாடும். எனக்கது போதும், வேறென்ன வேண்டும். பாட்டு வரும். பாட்டு வரும். உன்னை பார்த்து கொண்டிருந்தால் பாட்டு வரும். பேஷ் கோபாலு, கலக்கிற கோபாலு, கலக்கிற. ஃபோனில் பேசும்போதே உனக்கு பாட்டு வருதே, நேரில் பார்த்தா பாட்டு வரும்னு சொன்னால் நியாயம் இருக்குது. அண்ணே, உங்கள் நினைவாகவே இருக்குண்ணே. மறந்தால் தானே நினைப்பதற்குன்னு கரகாட்டக்காரனோட ஒரு வரி வருண்ணே. மறந்தால் தானே நினைப்பதற்கு, உங்கள் நினைவாகவே இருக்குண்ணே. சபாஷ் சபாஷ். இந்த பாட்டிலேருந்து என்ன சொல்ல வர அண்ணே? இதயம்னு ஒன்று இருந்துருக்குண்ணே. அந்த இதயத்தில் உங்களை நினச்சி நான் எழுதிக்கிட்டே இருக்கேண்ணே. அது எப்பயும் உங்கள் புகழ் பாடுண்ணே. அது வேறு என்னென்ன வேணும் எனக்கு? ஆஹா ஆஹா, இந்த மாதிரி விசுவாசமாக இருக்கிற ஆள் 1 கோடி பேர் இருந்தால் நல்லா இருக்குமே. ஒரே ஒரு ஆளை வச்சுருக்கனே. எப்படியாவது ஒரு கூட்டத்தை கூட்டி போடணுமே அண்ணே. நீங்கள் கூட்ட தேவையில்லைண்ணே, தானாக சேருண்ணே. ஆடா, சினிமாவையும் ஒன்றையும் பிரிக்க முடியாது கோபாலு அண்ணே. உங்களுக்கு சும்மா இருக்கீங்கண்ணே, அதுவே ஒரு ராஜா மாதிரிண்ணே, மகாராஜா மாதிரிண்ணே. டைமுக்கு சாப்பாடு கிடைக்குதுண்ணே. பத்தியா, சந்தடி சாக்கில் நக்கல் பண்ணிட்டேன் பத்தியா அண்ணே. வந்து உங்கள் புகழை திரும்ப பாடுறேண்ணே. சரி, வை வை வை.